அசீரியா ராஜா இருந்துட்டு என்ன பண்ணுறான், இஸ்ரேல் ஜனங்கள் இருந்துட்டு அட்டாக் பண்ண வரான். இவன் இருந்துட்டு அட்டாக் பண்ண வந்து பயங்கரமாக இருந்துட்டு ஜெயிச்சிடறான். ஜெயிச்சதுக்கப்புறமா இஸ்ரேல் ஜனங்கள் மேலே ஹெவியான டேக்ஸ் வரியை வந்து போடுறான். அந்த பர்டிகுலர் சமயத்தில் இஸ்ரேல் இருந்துட்டு கட்டிட்டு இருக்காங்க. ஒரு எகிப்திலிருந்து இருக்கக்கூடிய ராஜா இருந்துட்டு இஸ்ரேலுக்கு வந்து ஹெல்ப் பண்ண போகிறதா வந்து அவங்களுக்கு தெரிய வந்த உடனே அவங்க இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த டேக்ஸ் பேப்பரை வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. உடனே இருந்துட்டு அசீரியா ஆர்மி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த இஸ்ரேல் ஜனங்களோட ராஜாவை இருந்துட்டு பிடிச்சிட்டு அவனை வந்து பிரிசனில் தூக்கி போட்டு சமரியா முழுக்க வந்து சுற்றி வளைச்சி அங்கே வந்து யாரும் உள்ளே போக முடியாதபடியும் வெளில வராதபடியாகவும் 3 வருஷம் பக்கமாக அவங்கள வந்து மாட்டி வச்சுக்கிறாங்க உள்ளேயே. அதுக்கப்புறமா சமரியா ஒரு பர்டிகுலர் சமயத்தில் வந்து சரணடைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த மக்கள் சமரியாவோட மக்கள் கிட்ட ரொம்ப மோசமாக இருந்துட்டு இவங்க நடந்துக்கிறாங்க. ஏன்னா மற்ற சுற்றி இருக்க யாருமே உங்களுக்கு எகென்ஸ்டாக இனிமேல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இதுக்கப்புறமா இருந்துட்டு இஸ்ரேலுமே சரி, நல்லா யோசிச்சு பார்த்தோன்னா இஸ்ரேலும் சரி ஜூடாவும் சரி ரொம்ப வருஷமாகவே இருந்துட்டு பிரிஞ்சு தான் இருக்காங்க. அவங்களோட ஃபஸ்ட்டு கிங்லேருந்து நிறையா கிங் வரைக்கும் எல்லாருமே இருந்துட்டு ஏதாவது ஒரு மோசமான விஷயம் பண்ணிகிட்டே இருந்தாங்க. கடவுளும் இருந்துட்டு எத்தனையோ வார்னிங் கொடுத்துட்டே இருந்தார். இப்போ அசிரியா கையில் வந்து கொடுத்துட்டாரு. அவங்க அசிரியன்ஸ் அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை இருந்துட்டு செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அசிரியன்ஸ் இருந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போ இந்த மக்கள் இருக்காங்களா, இஸ்ரேல் மக்கள் இருக்காங்களா, அவங்கெல்லாம் எல்லாத்தையும் நாடு கடத்திட்டு வேற ஜன மக்கள், வேற நேஷன் மக்கள்லாம் இருந்துட்டு கொண்டு வந்து இந்த இஸ்ரேல்கள் வாழ்ந்துட்டு இருந்த இடத்துல இருந்துட்டு போட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த பர்டிகுலரில் இஸ்ரேலைட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்படி இல்லாமல் எல்லாருமே இருந்துட்டு சமாரைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சமாரியர்கள் தான் அங்கே வந்து இருக்கிறதா வந்து பேசிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்தில் இந்த புதுசாக வந்த யாருக்குமே இருந்துட்டு கடவுளை எப்படி தொழுது கொள்வது, இங்கே இருக்கக்கூடிய கடவுளை எப்படி தொழுது கொள்வது அப்படின்றது தெரில. ஸோ அதனால அவங்களோட சிற்பங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து அவங்க இஷ்டத்துக்கு கும்பிட்டுட்டு இருக்க கடவுள் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு, இவங்களுக்கு நடுவில் வந்து சிங்கங்களை அமுச்சு விட்டுறாரு. இந்த சிங்கங்கள் வந்துட்டு நிறைய பேர் இருந்துட்டு அட்டாக் பண்ணி கொண்டு போட்டுருது. அப்போ இருந்துட்டு அந்த ராஜாவோட அட்வைசர்ஸ்லாம் சொல்கிறாங்க, இங்கே இருக்கக்கூடிய கடவுள் வந்து கோவப்படுறாரு, ஸோ அவரை வந்து எப்படி கரெக்டாக வர்ஷிப் பண்ணுறது நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ல நாடு கடத்தின அந்த சிலரில் ப்ரீஸ்ட்டுங்க இருப்பாங்களோ அவங்கள மட்டும் சில பேர் திருப்பி கொண்டு வந்து மக்களுக்கு இருந்துட்டு சொல்லிக் கொடுக்க வைக்கிறாங்க, எப்படி வந்துட்டு இந்த கடவுளை இருந்துட்டு நீங்கள் கும்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே இருந்துட்டு அதை கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த கடவுளையும் கும்பிட்டாங்க, பார்த்தாக்க அவங்க கொண்டு வந்த கடவுளையும் கும்பிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு மிக்சராக தான் இருந்துச்சு. இதே மாதிரி நிறைய வருஷங்கள் நடந்துகிட்டே இருந்துச்சு.